ஒரு பழைய மளிகை கடை. அங்கு ஒரு பூனையும் ஒரு சின்ன எலியும் வாழ்ந்தனர். பூனை எப்போதும் எலியை துரத்தியது. எலி தினமும் பயத்தில் வாழ்ந்தது. ஒரு நாள் கடையில் வலை வைக்கப்பட்டது. அதில் சிக்கியது. பூனை, இது என் வாய்ப்பு என்று எலி நினைத்தது. ஆனால் அதன் மனசு வேறொரு குரல். ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. பகையை விட கருணை பெரியது என்ற குரல். எலி தன் சிறிய பற்களால் வலையை கடிக்கத் தொடங்கியது. மெல்ல மெல்ல வலை கிழிந்தது. பூனை சுதந்திரம் பெற்றது. நீ என் உயிரை காப்பாத்தினாய். அன்று முதல் அவர்கள் பகைவர்கள் இல்லை. அன்புதான் வெற்றி பெற்றது. இன்னும் கொஞ்சம் பொறுங்க, நான் முடிச்சிட்டேன்.